friends, welcome back to my channel. So இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா திருப்பதி பத்தின அப்டேட்ஸ் தான் வந்து பார்க்க போறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். So first திருமலால ரெயின் அப்டேட்ஸ் வந்து பார்க்கலாம். So திருமலால வந்து பாத்தீங்கன்னா விட்டு விட்டு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. So நீங்க திருமலைக்கு தரிசனத்துக்காக போக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடையோடு வந்து போங்க. அண்ட் ரூம் எடுத்திருக்கீங்க, ஸோ ரூமில் ஸ்டே பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து பெட்ஷீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் 50 ரூபா ரூமு 100 ரூபா ரூம்லாம் ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா பெட்ஷீட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பெட்ஷீட்ஸ் வந்து ஸ்டே பண்ணிக்கோங்க. பிகாஸ் 2 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் வந்து தாராளமாக ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். 50 ரூபா ரூமாக இருக்கட்டும் இல்லை 100 ரூபா ரூமாக இருக்கட்டும். ஸோ 4-5 பேர் வந்து நீங்கள் ஸ்டே பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா பெட்ஷீட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போங்க. பிகாஸ் வந்து மழை வந்து இருக்குது, அதனால வந்து குளிரும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ நைட் நேரத்தில் அதனால் நீங்கள் தரிசனத்துக்கு போகிற மாதிரி இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கொடை எடுத்துக்கோங்க அண்ட் ஸ்வெட்டர்ஸும் எடுத்துக்கோங்க. அண்ட் எக்ஸ்ட்ரா வந்து ஸ்டே பண்ண போகிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா பெட்ஷீட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. ஸோ தட் உங்களுக்கு வந்து நீங்கள் தரிசனத்துக்கு போகும்போது மழை பெஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கொடையை வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அதே மாதிரி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரும்போதும் வந்து நீங்கள் லட்டூஸ்லாம் வந்து லட்டு கவுண்டரில் போயிட்டு நீங்கள் வாங்கிட்டு வரணும். அதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு போங்க. அண்ட் அடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழ் திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஃப்ரீ தரிசனம் டிக்கெட்ஸாக இருக்கட்டும் அண்ட் திவ்ய தரிசனம் டிக்கெட்ஸாக இருக்கட்டும், நடந்து போகிற பக்தர்களுக்கு திவ்ய தரிசனம் டிக்கெட்ஸ் வந்து தராங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே என்ட்ரி பாயிண்ட் தான். ஸோ நீங்கள் ஃப்ரீ தரிசனம் டிக்கெட் வாங்கிட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நடந்து போகலாம். ஸோ ஃப்ரீ தரிசனம் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸு, விஷ்ணு நிவாசம் அண்ட் கோவிந்தராஜ சுவாமி சால்ட்ரிஸ். ஸோ இந்த 3 இடத்துலையும் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தரிசனம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஏர்லி மார்னிங் ஒரு 5 மணி இல்லை 6 மணி போல் நீங்கள் ரீச் ஆகுறீங்க அப்படின்னா திருப்பதிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ முன்னாடி நாள் நைட்டே கூட நீங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு ஸோ முன்னாடி நாள் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் ஏர்லி மார்னிங்கான ஸ்லாட் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் போகும்போது அந்த டிக்கெட் இருந்தால் கூட நீங்கள் அந்த டிக்கெட் வாங்கிட்டு அங்கேயே ஹால்லேயே ஸ்ரீனிவாசத்துலேயே ஹால் இருக்குது, அங்கே ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் காலையில் எழுந்துச்சு போகலாம். அப்படி இல்லை உங்களால் ஏர்லி மார்னிங் அங்கே ரீச் ஆக முடியும், 5-6 மணி போல் அங்கே போக முடியும் அப்படின்னா நீங்கள் அந்த டைமுக்கு போயிட்டு நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் தரிசனத்துக்கு போகலாம். இந்த டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் தரிசனத்துக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு 3 to 4 ஹவர்ஸ்லேயே வந்து நீங்கள் சுவாமி தரிசனம் வந்து பார்த்துடலாம். அதுவும் ஏர்லி மார்னிங் ஸ்லாட் கிடைக்கிதுன்னா 2 மணி நேரத்துலேயே வந்து நீங்கள் சுவாமி தரிசனம் வந்து பார்த்துடலாம். ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸு அண்ட் விஷ்ணு நிவாசம் அண்ட் கோவிந்தராஜ சுவாமி சால்ட்ரிஸ். ஸோ நீங்கள் போகிறப்போ எந்த கவுண்டர் வந்து ஃப்ரீயாக இருக்கோ அங்கே வந்து நீங்கள் பார்த்து டிக்கெட்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் பூதேவி காம்ப்ளெக்ஸ் வந்து பாலாஜி பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகிற பக்தர்களுக்கு டிக்கெட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அலிப்பிரிமெட்டு வழியாக தான் நடந்து போகணும். நீங்கள் பூதேவி காம்ப்ளெக்ஸில் டிக்கெட் வாங்குறீங்கன்னா ஸோ பூதேவி காம்ப்ளெக்ஸில் டிக்கெட் வாங்குனீங்கன்னா நீங்கள் பஸ் வழியாவோ இல்லை கார் வழியாவோ நீங்கள் வந்து போகக்கூடாது, நடந்து மட்டும்தான் போகணும். அலிப்பிரிமெட்டு வழியாக நடந்து போகும்போது நடுவில் வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க அந்த டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் உங்களை மேலே போயிட்டு அங்கே திருமலாவில் வந்து அலோவ் பண்ணுவாங்க தரிசனத்துக்கு. அண்ட் ஸ்ரீவாரிமெட்டு வழியாக நடந்து போகிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 5000 டிக்கெட் வந்து டேரெக்டாகவே இஷ்யூ பண்ணுறாங்க ஸ்ரீவாரிமெட்டு வழியாக நடந்து போகிற பக்தர்களுக்கு. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் தரிசனத்துக்கான டிக்கெட் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஒரு தடவை நீங்கள் ஃப்ரீ தரிசனம் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த டிக்கெட் வாங்கிட்டு ஃப்ரீ தரிசனம் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் ஃப்ரீ தரிசனம் டிக்கெட்ஸ் வாங்குறதுக்கு 30 days வந்து பார்த்தீங்கன்னா கேப் வந்து இருக்கணும். ஸோ 30 நாள் கழிச்சு தான் மறுபடியும் இந்த டிக்கெட் வந்து உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. நடந்து போகிற பக்தர்கள் அலிப்பிரிமெட்டு வழியாக போகிறீங்கன்னா பூதேவி காம்ப்ளெக்ஸ் டிக்கெட் வாங்கிக்கோங்க. ஸ்ரீவாரிமெட்டு வழியாக போகிறீங்க அப்படின்னா அங்கேயே உங்களுக்கு டிக்கெட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த டிக்கெட் இருக்க வரைக்கும் தான் இஷ்யூ பண்ணுவாங்க. 5000 டிக்கெட் முடிஞ்ச அப்புறமா நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட் வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த ஒரு டிக்கெட்டுமே இல்லாமல் டேரெக்டாக போகக்கூடிய சர்வ தரிசனத்தில் மட்டும்தான் வந்து போகணும். அந்த தரிசனத்தில் உங்களுக்கு தரிசனம் வந்து பார்க்குறதுக்கு 12 மணி நேரத்துலேருந்து 15 மணி நேரம் போல் ஆகும். ஸோ நேற்று திருப்பதி தேவஸ்தானம் போட்ட அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் இது. ஸோ 12 hours வந்து ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கும் வந்து கூட்டத்தை பொறுத்து இந்த டைமிங் வந்து டிஃபர் ஆகும். வீக்கெண்டில் போகிறீங்க அப்படின்னா 15 மணி நேரத்துலேருந்து 20 மணி நேரம் கூட ஆகலாம். வீக்கெண்ட்ஸில் போகிறீங்க அப்படின்னா அந்த கூட்டத்தை பொறுத்து 7 ஹவர்ஸ்லேருந்து 10 to 12 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் தரிசனம் வந்து பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.